தமிழ் கேட்டல் ஃபார்ம் நண்பர்களுக்கு வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க இரண்டாம் ஈத்து மாடுங்க. பல் வந்து கடைமுளைப்புங்க, இரண்டாம் ஈத்துங்க. இதோட கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா தலையீதில் வந்துங்க 8, 9 கறந்துக்குதுங்க. மாடு இங்கே லோக்கல் நம்ம மாரி இருந்த மாடு தானுங்க, பார்த்து மாடு தானுங்க. முழுக்க முழுக்க பெண்கள் பராமரில் இருந்த மாடுங்க. தலையீதில் 8, 9 கறந்துக்குங்க. இந்த இதுக்கு நேரம் 10 லிட்டர் இப்போ கறவை வருங்க. அந்த அளவுக்கு மடி நல்லா இருக்குது. மாடில் பருவட்டு மாடுங்க. தீவனம் தண்ணி எதுக்கு எந்த ஒரு குறைவு இல்லாமல் மாடுங்க. குழந்தைகள் வேணாலும் பிடித்து கொள்ளலாங்க. மாடு தரமாக மாடுங்க, சுழி சுத்தமான மாடுங்க. பல் 8 பல் இருக்குதுங்க. மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் கொடுக்கப்படலும் தொடர்புங்க. விலை மற்றவர்களுக்கு கொடுக்கப்படலும் தொடர்பு கொள்ளுங்க. தகவல் தெரிவிக்கப்படுங்க. அனைத்து ஊர்களுக்கும் வாகன வசதி செய்து கொடுக்கப்படுங்க. கிலோமீட்டருக்கு 15 ரூபா வீதம் போட்டு உங்களுக்கு கிலோமீட்டருக்கு 5 ரூபாய்ங்க பேஸ் பண்ணி வாகனங்கள் அரேஞ்ச் செய்து தரப்படுங்க. மேற்கொண்டு தகவல் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.